ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குரூப் 2 2A எக்ஸாம் டேட் வந்து அஃபிஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மே 21 வந்து எக்ஸாம் வந்து நடக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணலாம், எந்த தேதி வரை நம்ம வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில வந்து தகவலை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்னென்னா, February 22 இருந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் ஆன்லைனில் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. February 23 March 23 1 மந்த்து டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து குரூப் 2 2Aக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் சிலபஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து என்னென்னா, தமிழில் வந்து 100 கேள்விகள் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 200 கொஸ்டினுக்கு வந்து தமிழில் வந்து 100 கொஸ்டினும், பொது அறிவில் வந்து 75 கொஸ்டினும், ஆப்டிடியூடில் வந்து 25 கொஸ்டின், மொத்தம் வந்து 200 கொஸ்டின் வந்து கேட்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 100 கேள்விகள் வந்து தமிழ் மொழியில் வந்து தகுதி தேர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ் மொழியிலையும் எழுதலாம், இங்கிலீஷில் எழுதணுன்னாலும் நீங்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் எழுதணுன்னாலும் வந்து 200 கொஸ்டினுமே வந்து நீங்கள் இங்கிலீஷ்லேயே எழுதலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இங்கிலீஷில் எழுதணும்னு விரும்புகிறவங்க என்ன பண்ணணுன்னா, அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதே நீங்கள் அதற்கான ஆப்ஷனையும் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் தமிழ் மொழியில் இது பண்ணும்போது நீங்கள் அதற்கான ஆப்ஷனை வந்து இது பண்ணிக்கலாம். அடுத்தது என்னென்னா, இதில் வந்து 200 கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னா 200 கொஸ்டினுக்கு வந்து என்னென்னா 300 மார்க் டோட்டலாக. அந்த 300ல் வந்து 90க்கு மேலே எடுத்தால் தான் பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 90 மதிப்பெண்ணுக்கு கீழே எடுத்தால் ஃபெயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 300க்கு வந்து 90க்கு மேலே எடுத்தால் தான் பாஸ். அடுத்து என்னென்னா, இந்த எக்ஸாமுக்கான வினா விடை வந்து சிலபஸ், நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் வந்து நம்முடைய சேனலில் வந்து இனிமேல் டெய்லி வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். அடுத்து குரூப் 4 நோட்டிஃபிகேஷனும் வரப்போகுது. குரூப் 4 வந்து அது சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அடுத்த எக்ஸாம் வந்து குரூப் 4 தான். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இப்போ இந்த குரூப் 2 2Aவோட ரிசல்ட் வந்து ஜூனில் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே 21 எக்ஸாம், ரிசல்ட் வந்து ஜூனில் வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணுங்கள். அடுத்து குரூப் 4க்காக வெயிட் பண்ணுறவங்களும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ என்னென்னா, நம்முடைய சேனலில் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இனிமேல் டெய்லி வந்து அப்லோட் பண்ணுவோம். முக்கியமான தமிழ் கொஸ்டின்ஸு, பொது தமிழ் வினா விடைகள், ஸோ பொது அறிவு கொஸ்டின்ஸ்லாம் வந்து கண்டினியூஸாக வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அது எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.